ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வரும்னு பாருங்க. எப்படி கூடு பாருங்க. பிள்ளைய தேடி வந்திருக்கு பாருங்க. பாருங்க பிள்ளைய தேடிட்டு இருக்கு. நாட்டு மாடுங்க, ஒரிஜினல் நாட்டு மாடு. கொம்பை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாடு மேய்ஞ்சிட்டு வந்த உடனே பிள்ளைகிட்ட வந்து நிற்கவே பாருங்க. வந்து குட்டியும் தாயும் இப்படி கொஞ்சம் விளாடவன்னு பாருங்க. பாருங்க என்ன செய்யணும் பாருங்க. குட்டி என்ன செய்யணும் பாருங்க. தாய் என்ன செய்யணும் பாருங்க. இப்போ அப்படியே அணைச்சி வச்சிருக்கு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.